வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை உருவாகிறது. தமிழகம், புதுவையின் அநேக இடங்களில் மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு உள்ளது என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கின்றது. பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கான விடுமுறை தொடர்பான அறிவிப்பை உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைய தினம், அதாவது 9/11/2022 தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு மாவட்டத்திற்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்புகள் இதுவரையும் அறிவிக்கப்படவில்லை. 10 மற்றும் 11ஆம் தேதிகளில் தமிழகத்தில் அநேக மாவட்டங்களில் கிட்டத்தட்ட 29 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கின்றது. முதல் முறையாக சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உண்மை செய்திகள் உடனுக்குடன். நன்றி, வணக்கம்.